ஹாய், டாக்டர் அருணா விஜய் ஹியர். அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். ஸோ நம்ம இப்போ வாழ்க்கை முறை மாற்றங்கள்னால வர வியாதியில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் புதுசாக வருதுன்னு பார்த்ததுல நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் தூக்கம்னா என்ன, அது கட்டாயமாக வேணும் அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருந்தேன். நிறைய பேர் நினச்சிக்கலாம், ஏன் இதை போய் ஒரு வீடியோவாக போடுறாங்க, தூங்குறதா கஷ்டம் அப்படின்னு. தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த தூக்கத்தோட அருமை தெரியும். தூக்கம் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா தூக்கம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாதது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் லாஸ்ட் வீடியோஸ் பார்த்தேன். அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதோட கண்டினியூவேஷனாக தூக்கம் அப்படின்னா அதோட ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரி குரட்டை அப்படிங்கிறதும் காமன். நிறைய பேர் நம்ம கொரட்டை விடுறத ஒரு அசந்து தூங்குறோம், ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறப்பதான் நம்ம கொரட்டை விடுறோம், பாருடா அவன் கொரட்டை விட்டு அசந்து தூங்குறோம் அப்படின்னு சொல்றோம். அப்படி கிடையாதுங்க. ஆழ்ந்த உறக்கம் அந்த மாதிரி இது கொரட்டையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வராது. ஸோ அது அவங்களுக்கு ஒரு ஷார்ட்டா அவங்க முழிச்சு தான் தூங்குவாங்க. கொரட்டை விட்டு தூங்குறவங்க அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப அசதியில கொரட்டை விட்டு தூங்குறது கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு பேச போற தலைப்பு குரட்டை. குரட்டை விடுறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமா, இல்லை அது ரொம்ப அதுக்கு என்னன்னு ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டியதா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ குரட்டைன்னா என்ன, ஃபர்ஸ்ட் நம்ம சத்தமா நம்மளோட வாய்ஸ் நம்ம தூங்குறப்ப நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப நம்ம உடல்ல இருந்து வர ஒரு பயங்கர மெதுவான சத்தமா இருக்கலாம். சில பேருக்கு பயங்கரமான பக்கத்துல படுத்திருக்கவங்க, பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்க, அந்த வீட்டுல இருக்கிறவங்க தூங்க முடியாத அளவுக்கு சவுண்டா இருக்கலாம். சோ அது எதனால வருது அப்படின்னா, நம்ம மூச்சு நம்ம படுத்து மட்டமல்லாக்க படுத்து தூங்குறப்போ நம்ம மூச்சு காத்து உள்ள போறப்போ அப்போ நம்மளோட தொண்டைக்கு பின்பகுதியில இருக்கிற திசுக்கள் இருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா அந்த காத்து உள்ள போறப்போ அது வைப்ரேட் ஆகும். ஸோ அந்த சத்தம் உள்ள போறப்ப நம்ம மூக்கு வழியா வாய் வழியா பாத்தீங்கன்னா அந்த இல்ல மூக்கு வழியா வாய் வழியா சேர்த்து அந்த காத்து நம்ம வெளியே மூச்சு விடுறப்ப நமக்கு அந்த குரட்டை வரும். ஸோ இந்த குரட்டை பாத்தீங்கன்னா நான் சொன்ன எந்த ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்லயும் வரலாம். நான் சொன்ன பாத்தீங்களா, கண்ணு ஆடிக்கிட்டே இருக்கிறது ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப், நான் ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு விதமான தூக்கம். நான் NREM ஸ்லீப், REM ஸ்லீப். அந்த ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிற NREMலயும் வரலாம், REMலயும் வரலாம் குரட்டைங்கிறது. பட் ஆனா அவங்க முழிச்சிருவாங்க. அவங்க சத்தத்திலே சில பேர் அவங்களால தூங்க முடியாது. சோ அந்த மாதிரி நம்ம மூச்சு நம்மளோட பின்பக்க தொண்டைக்கு பின்பக்கம் இருக்கிற திசுக்கள் மூச்சு விடுறப்ப நம்ம மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ விடுறப்ப இந்த சவுண்ட் வருதுன்னு நான் சொன்னேன். இப்போ பாதி பேருக்கு பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம ஏதோ ஒரு சமயத்துல எல்லாருமே கொரட்டை விட்டுருப்போங்க. 100 பேர் எடுத்துட்டீங்கன்னா 99 பேர் ஏதோ ஒரு சமயத்துல கொரட்டை விட்டுருப்போம். நமக்கு சாதாரணமா ஒரு சளி பிடிக்குது, மூக்கு அடப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப நார்மலா எல்லாருக்குமே கொரட்டை வரும். ஏன்னா நமக்கு அந்த சளி பிடிச்சிருக்கிறப்ப நம்ம மூக்குக்கு பின்னாடி தொண்டைக்கு பின்னாடி இருக்க திசுக்கள்லாம் வீக்கம் இருக்கும் இல்லையா, அது கன்ஜெஷன் சொல்றோம்ல, அதனால நிறைய பேருக்கு கொரட்டை வரும். அது நார்மல். அதே மாதிரி ஆண்களுக்கு கொரட்டை அதிகம் பெண்களை விட அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஃபேமிலியா சில பேருக்கு இது ஃபெமிலியெல்லாம் ரன் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முக்காவாசி ஒரு 40% ஆண்கள் தான் குரட்டையில் அதிகம், ஒரு 24% தான் பெண்களுக்கு குரட்டை வருது அப்படின்னு சொல்றாங்க. முக்காவாசி ஒரு வயசு ரொம்ப ஆயிடுச்சு, ஒரு 70 வயசுக்கு மேலன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த ஆண்கள் குரட்டை விடுறது கம்மியாயிடுதுன்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா நமக்கு வயதாகிறப்போ அந்த திசுக்கள் அந்த கொஞ்சம் இதாகிறதுனால அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருக்கலாம், தெரியல. ஸோ மெயினா எதனால குரட்டை வருதுன்னா, நம்ம மட்டமல்லாக்க படுக்கிறப்போ பாத்தீங்கன்னா நம்ம த்ரோட்டை அந்த பேக்ல நம்ம மூச்சு விடுறப்ப அந்த திசுக்கள் அப்போ சில பேர் அது எதனால ரீசன் அப்படின்னா, நம்ம சில பேர் கழுத்து குண்டா இருக்கும், இல்ல உடம்பே ஒபீஸா இருக்கிறவங்க படுக்கிறப்ப அவங்களோட வயிறு அந்த லங்ஸ் எல்லாத்தையும் புஷ் பண்றது, அந்த இது எல்லாமே அந்த பிரீதிங்கே அவங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்னால இந்த ஸ்னோரிங் வரலாம்.
ஸோ இப்போ நம்ம நார்மலாக அப்படி மட்டமல்லாக படுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து நமக்கு பின்பக்கம் இருக்கிற தசைகள்லாம் ரிலாக்ஸ் ஆயிடுது இல்லையா? அப்போ நம்ம அதனால தானே சொல்றோம் முதுகு வலினா மட்டமல்லாக படுக்கிறப்ப அந்த திசைகள் அது மாதிரி நம்ம மட்டமல்லாக படுக்கிறப்ப நம்ம தொண்டைக்கு பின்னாடி இருக்கிற திசுக்கள் வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுது. அப்போ இந்த காத்து உள்ள போயிட்டு இது வெளியில வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வந்து த்ரோட் மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகிறப்போ வந்து அந்த நாய்ஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாகுது. இந்த நாய்ஸ் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரி மது அருந்தியவுடன் இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்லீப் மெடிகேஷன்ஸ் தூக்க மாத்திரைகள் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து அந்த மசில்ஸ் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறப்போ வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து குரட்டை வந்து அதிகமாக வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து குரட்டை விடுறாங்க அப்படின்னா வந்து ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது டான்சில்ஸ், சளி பிடிச்சு அந்த டான்சில்ஸ் இல்லை அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் குழந்தைங்கள்ல. இந்த மாதிரி அடினாய்ட்ஸ் இல்லை டான்சில்ஸ் குழந்தைகள் குரட்டை விடுறதுக்கு காரணம் அதுதாங்க. ஸோ சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி குரட்டை கண்டினியூஸாக விடுறாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு சளி பிடிக்கிறப்ப விடுறாங்க, அதுக்கப்புறம் அந்த குரட்டை போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நார்மல். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு சளி பிடிக்கல எதுவுமே இல்லை, சளி பிடிச்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து அந்த மாதிரி கண்டினியூஸாக அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் நீங்க வந்து அந்த டான்சில்ஸ் எதுவும் பெருசா இருக்கா இல்லை அடினாய்ட்ஸ் எதுவும் பெருசா இருக்கா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து குழந்தைங்கள்ல மெயினா நான் சொல்றது அந்த காமன் அந்த கொரட்டை விடுறதை வச்சு நீங்க அந்த டான்சில்ஸ் இருக்கா அடினாய்ட்ஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி வந்து நார்மலா இப்ப சாதாரணமா எல்லாமே கொரட்டை விடுறோம், லைட்டா ஒரு கொரட்டை விடுவோம் ஒரு அசதியில, அப்புறம் தூங்கிடுவோம். அப்போ வந்து ரொம்ப ஸ்லீப் குவாலிட்டி எஃபெக்ட் ஆகாது. ரொம்ப நீங்க சவுண்டா விடுறப்ப வந்து உங்களுக்கே முழிப்பு வரலாம், இல்ல வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் அப்படின்னு நான் சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த ஆழ்ந்த உறக்கம் அது வந்து போயிடலாம். அடிக்கடி வந்து முழிப்பு வரும் அந்த, ஏன்னா நம்ம வந்து மூச்சு விடுறதுக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் சில பேருக்கு அந்த கொரட்டை அதிகமா சவுண்ட் வர்றவங்களுக்கு. ஸோ அப்பதான் வந்து இன்னொரு ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு ஒரு ஒரு நோய் இருக்கு. அதாவது என்னன்னா தூக்கத்தப்ப வந்து நம்ம மூச்சு ஆப்னியா அப்படின்னா என்னன்னா நம்ம வந்து மூச்சு விடுறது அப்படியே நிறுத்துறது. அதுதான் அதாவது மூச்சு விட்டே இருக்கிறப்ப அப்படியே நம்ம அப்படியே நிக்குது பாருங்க, அந்த மூச்சு நிக்குது பாருங்க, அதுதான் ஆப்னிக் எபிசோட்ஸ் அப்படின்னு சொல்றது. அந்த மூச்சு விடுறது அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே நின்றுடும், அதுதான் ஆப்னியா அப்படிங்கிறது. அந்த தூக்கத்துல அந்த மாதிரி நிக்கிறதுக்கு வந்து ஒரு வியாதி, அது வந்து கொரட்டையில வந்து ஆரம்பிக்கும். பட் அந்த கொரட்டையே வந்து அந்த ஸ்லீப் ஆப்னியா வியாதியா அந்த கொரட்டையா அப்படிங்கறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சில கொஸ்டினர்ஸ் இருக்கு. நம்ம அதை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை சீரியஸா எடுத்துட்டு பண்றது கிடையாது. அதனால வந்து நிறைய வந்து இந்த ஸ்லீப் ஆப்னியா ப்ராப்ளம்ஸ்னால வந்து மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ஸ் அகெயின் ரைஸ் ஆகுது. ஒபிசிட்டி, ஹைப்பர் டென்ஷன், கார்டியோ ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் ஜாஸ்தி ஆகுதுங்க. அது வந்து ஸ்லீப் ஆப்னியா வந்து யாரும் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை, அதுக்காக போய் டாக்டர்கிட்ட ட்ரீட் பண்றது கிடையாது. ஏன்னா அது வந்து கொரட்டை நினைச்சு விட்டுடுறோம். கொரட்டைக்கும் அந்த ஸ்லீப் ஆப்னியாக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. நான் வந்து ஸ்லீப் ஆப்னியா பத்தி தனியாவே நான் பேச போறேன். பட் கொரட்டைனா எப்படி அதுல இருந்து வித்தியாசப்படுத்துறதுங்கிறத நான் இதுல சொல்ல போறேன். ஸோ இப்போ கொரட்டை விடுறவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி ஸ்லீப் ஆப்னியா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ வந்து நம்ம எப்படி வந்து நம்ம நார்மலா ஒரு டயர்டா இருந்து தூங்குறப்ப வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கொரட்டை விடுவோம். பட் ஆனால் நம்ம அந்த மாதிரி கொரட்டை விடுறப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இல்லை ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து அப்படியே மூச்சு விடாம அப்படியே கொரட்டை விட்டு அப்படியே ஸ்டப்னு அந்த சவுண்டு ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி ஒரு மூச்சு திணறி அந்த கேஸ்பிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சோக்கிங் மாதிரி பண்ணி அது அப்படியே வந்து அந்த சவுண்ட் அப்படியே கம்மலாகும். அப்புறம் திடீர்னு அவங்களே முடிச்சுட்டு அந்த காத்து அந்த நமக்கு ஒரு மூச்சுக்கு நம்ம கேஸ்பிங் அப்படின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்றப்பதான் வந்து அந்த சோக்கிங் அந்த கேஸ்பிங் அந்த ஆப்னிக் அந்த மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போறது, அதுதான் வந்து இந்த ஸ்னோரிங்க்கும் ஸ்லீப் ஆப்னியாக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இப்போ எனக்கு வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறப்போ வந்து நம்ம வந்து சில கொஸ்டினர்ஸ் இருக்கு, நம்ம அதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இப்போ ஸ்னோரிங் வந்து காசஸ் வந்து யூஸ்வலாக நான் சொல்லிட்டேன், ஒபிசிட்டி ஒன் ஆஃப் த காசஸ்ங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஸ்னோரிங் வரும். அதே மாதிரி ஜெனட்டிக்காக நிறைய பேருக்கு வந்து ஸ்னோரர்ஸ் வந்து ஃபேமிலியில் இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி வருது. ப்ரெக்னன்சியில் வந்து அந்த சில ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அந்த ஸ்வெல்லிங் அந்த டிஷ்யூ அந்த அந்த இதனால வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் அந்த கழுத்து எப்பயுமே அவங்களுக்குலாம் கொஞ்சம் குண்டு கழுத்தாக ஒரு அமுங்கின கழுத்தாக இருக்கும். அந்த மாதிரி இல்லை எக்ஸ்ட்ரா டிஷ்யூ த்ரோட்டில் இருக்க மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்னோரிங் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த
உடம்பு குண்டா இருக்கிறவங்க, கழுத்து குண்டா இருக்கிறவங்க, அந்த நெக் வித் அப்படின்னு சொல்றது, அதையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம என்ன இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். அவங்களாம் ரொம்ப இதுக்கெல்லாம் காமனா அவங்களுக்கு வரும் இந்த கொரட்டை. அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு மூக்கு தொண்டையில கன்ஜெஷன் இருந்துட்டே இருக்கும், கொரட்டை விடுவாங்க. நான் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்க எப்பயா இருந்தாலும் சளி பிடிச்சா யாரா இருந்தாலும் கொரட்டை விடுவாங்க. சிகரெட்டு இந்த மாதிரி ஆல்கஹால் இந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த ஸ்மோக்கர்ஸ்க்கு நேஷனல் கன்ஜெஷன் இருக்கும், கொரட்டை வரும். ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு அந்த த்ரோட் மசில்ஸ் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறதுனால அந்த கொரட்டைகள், அவங்களுக்கு அந்த தண்ணி ஆல்கஹால் சாப்பிட்டு தூங்குறப்ப அந்த மசில்ஸ் எல்லாம் அப்படியே ஆன்னு போறதுனால அந்த சவுண்ட் அதிகமா வரும். ஸோ இதுதான் வந்து ரீசன்ஸ் ஏன் கொரட்டை வருது அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து நார்மலான ஒரு ரீசன்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய ரீசன்ஸ். ஒபிசிட்டி அவாய்ட் பண்ணலாம், என்னென்னத்தை அவாய்ட் பண்ண முடியுமோ நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இது வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாத கொரட்டை அப்படின்னு. அப்ப அவனுக்கு எனக்கு வந்து இந்த கொரட்டைனால என்ன பிரச்சனை வரும், நம்ம காலையில எந்திரிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ட்ரை மவுத்து, ட்ரை த்ரோட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ ரூம்ல வந்து ஹியூமிடிஃபையர்ஸ் அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து இந்த கொரட்டையிலேருந்து நான் சொன்ன இந்த ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸ்லீப் ஆப்னியா, தூக்கத்தில் உங்களுக்கு வந்து அந்த மூச்சு நின்று போகிறது. ஆப்னியானா என்னன்னா, ஒரு செகண்ட் அந்த தூக்கத்தில் வந்து மூச்சு விட முடியாமல் போய் ஒரு சோக்கிங் சென்சேஷன் வந்து உடனே நம்ம அப்படியே முழிச்சு டக்குன்னு முழிச்சு அப்படியே ஹான்னு அந்த காற்றுக்கு நம்ம வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறது, அதுதான் அது. ஸோ அதை எப்படி வந்து நம்ம இது பண்ணுறது, அந்த ஸ்லீப் ஆப்னியா இருக்கும். கொரட்டை விடுறவங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப. ஸ்லீப் ஆப்னியா இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, நைட்டில் ஒழுங்காக அவங்களால தூங்க முடியாது. ஸோ அதனால பகல் எப்போ பார்த்தாலும் தூக்கமாக வரும், அவங்களுக்கு இரிட்டபிளாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன், ஒரு ஆங்ஸைட்டி, எதுலையுமே ரொம்ப ஃபோக்கஸ் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சோக்கிங், அந்த கேஸ்பிங்னால அடிக்கடி மொழி போகிறனால ஒழுங்கான தூக்கம் இருக்காது, அடிக்கடி வந்து பாத்ரூம் போகணும் போல இருக்கும் அவங்களுக்கு. தலைவலிகள் வரும், ஏன்னா ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கிறனால தலைவலிகள் வரும் அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி மூச்சு விட கஷ்டப்படுறதுனால அவங்களுக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது போயிடும். ஸோ நீங்கள் கொரட்டையிலேருந்து நீங்கள் ஸ்லீப் ஆப்னியா டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு இதுதான். கொரட்டை விட்டுட்டே இருக்கிறப்ப அது ஒரு செகண்ட் அப்படியே மூச்சை நின்று போன மாதிரி போய் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பண்ணுறது. நான் சொன்ன இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன காசஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒபீஸாக இருக்குங்க, கழுத்து நெக்கு ரொம்ப இதாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இல்லை குழந்தைங்கள வந்து இந்த ஸ்னோரிங் வந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இஎன்டி டாக்டர் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன டிஃப்ரென்ஷியேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்லீப் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட் போனீங்கன்னா அவங்க அது ஸ்லீப் ஆப்னியாவா இல்லைங்கிறதுக்காக அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து இன்லேப் ஓவர் நைட் ஸ்லீப் ஸ்டடின்னு இருக்குது, அதாவது உங்க லேப்ல ஸ்லீப் லேப்னு ஒன்று இருக்குது. அதில் மானிட்டர்ஸ் போட்டு நீங்கள் எப்படி ப்ரீத் பண்ணுறீங்க, உங்கள் ப்ரீத்திங் பேட்டர்ன் என்ன, தூங்குறப்ப நீங்கள் தூங்குவீங்க, அந்த மானிட்டர்ஸை கனெக்ட் பண்ணிவிடுவாங்க, அது ஹோல் நைட் நீங்கள் தூங்குறப்ப ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் நடுப்புற வந்து நீங்கள் ப்ரீதிங் நின்று போகுதா, உங்களுக்கு எத்தனை செகண்ட் நிற்கிது, அந்த நேரத்தில் ஹார்ட் ரேட் ரைஸ் ஆகுதா, நீங்கள் படக்குன்னு அந்த கேஸ்பிங் வருது பார்த்தீங்களா, மூச்சு விட திணறீங்களே, அப்போ எத்தனை நிமிஷம் நீங்கள் மூச்சு விட திணறீங்க, அப்போ ஹார்ட் ரேட் ரைஸ் ஆகுதா, பிளட் ப்ரெஷர் ரைஸ் ஆகுதா, ஆக்சிஜன் லெவல் ரைஸ் ஆகுதா, குறையுதா, கூடுதா, தானா கரெக்ட் ஆகிக்குதா, அந்த மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஹோல் 8 hours நீங்கள் தூங்குனீங்கன்னா அந்த ரெக்கார்ட் ஆகும். அதை வச்சு டாக்டர் வந்து ஓகே உங்களுக்கு வந்து சப்போஸ் அந்த ஆக்சிஜன் லெவல் பேட்டர்ன்ஸ், அந்த ஹார்ட் ரேட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்க டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து ஹோம்லேயும் வந்து இப்போ வீட்லேயும் வந்து சில பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஐ மீன் ஓரளவுக்கு படித்தவங்களா இருந்தால் இங்கே வீட்டிலலாம் வந்து எலக்ட்ரோட்ஸ் கொடுத்துட்டு நர்சஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவாங்க, அது ஒன்று. ஸோ இப்போ இந்த ஸ்னோரிங், இது வந்து நான் ஸ்லீப் ஆப்னியாவுக்கும் ஸ்னோரிங்க்கும் உள்ள வித்தியாசம். எப்போ குரட்டையையும் அந்த ஸ்லீப் ஆப்னியா அப்படிங்கிற ஒரு வியாதியையும் டிஃபரன்ஷியேட் பண்றதுன்னு நான் சொல்லிட்டேன், எப்போ டாக்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து கொரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, இப்போ நம்ம சொல்லிட்டோம் காசஸ் என்னன்னு சொல்லிட்டோம். இப்போ அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா வந்து ஒபீஸா இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து மட்டமல்லாக்க படுத்து தூங்கக்கூடாது. ஒரு சாட்சி தூங்கணும்னா அப்போ உங்களுக்கு வந்து பேக் ஆஃப் த மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து அந்த ஏர் போகிறதுக்கு வந்து அந்த இது வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கழுத்து வந்து இந்த போர்ஷன் வந்து ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி படுக்கிறப்ப அந்த கழுத்து சதை வந்து உங்களுக்கு அமுக்குது இல்லையா, அப்போ நீங்கள் சைடில் படுக்கிறப்ப உங்களுக்கு பேக் ஆஃப் த நெக்ல வந்து அந்த கேப் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்னோரிங் கம்மியாகும். ஸோ இது வந்து பொசிஷனல் தெரப்பி அப்படிங்கிறது. இது வந்து வெயிட் லாஸ் ஒன்று, பொசிஷனல் ஒன்று. அதனால வந்து நீங்கள் வந்து ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுறது, ஆல்கஹால் அவாய்ட் பண்ணுறது, அலர்ஜிக் சிம்டம்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எப்படி இது பண்ணுறது. அப்போ உங்களுக்கு ஆர்டினரி காஃப் கோல்டு வர்றப்ப டக்குன்னு ஸ்னோரிங் வந்துட்டு போயிடும். டான்சில்ஸ் இருந்துச்சுன்னா, அடினாய்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
ஸோ மேஜராக வந்து வெயிட் லாஸ் அண்ட் பொசிஷனல் தெரப்பி தான் இது. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து இந்த டென்டல் ஃபீல்ட்ல இருக்காங்க பாருங்களேன், டென்டிஸ்ட், அவங்க வந்து ஸ்லீப் மெடிசன்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரேசஸ் எல்லாம் போடுறப்ப வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரீடைனர்ஸ்னு கொடுப்பாங்க. அதாவது அந்த பொண்ணதுக்கு அப்புறம் அதை அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்காக ஒரு சின்ன ஒரு கிளிப் மாதிரி, பல் கிளிப் மாதிரி அப்படியே பல்லுக்குள்ள அப்படியே அமுக்கிக்கிறது, அது ரீடைனர்ஸ்னு சொல்றது. மவுத் கார்டு, இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்கலாம் பல் அடிப்படாம மவுத் கார்டு மாதிரி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை வந்து மெஷர் பண்ணி டென்டிஸ்ட் வந்து இப்போ கொடுக்குறாங்க. அதை மாதிரி போடுறப்ப உங்களுக்கு வந்து நாக்கு வந்து பேக்ல, அதாவது அந்த நாக்கு வந்து உங்களுக்கு வந்து பின்னால பக்கம் போய் அதை அமுக்குறனால தானே அந்த மாதிரி வருது. ஸோ நீங்க இந்த ரீடைனர்ஸ் போடுறப்ப, இந்த மவுத் கார்டு போடுறப்ப அந்த பேக் ஃபால் ஆஃப் த டங் ப்ரிவென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இப்போ கொடுக்குறாங்க. அதாவது வந்து டங்கை வந்து பின்னாடி போய் அந்த மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகுதுனால, டங் பின்னால தானே அட்டாச் ஆயிருக்கு, நாக்கு வந்து பின்பக்க தசையில அட்டாச் ஆயிருக்கு, ரிலாக்ஸ் ஆகிறப்ப அந்த நாக்கு பின்னாடி இழுத்துக்கிறனால உங்களுக்கு வந்து அந்த மூச்சு விடுற அந்த ட்ரக்கியா வந்து க்ளோஸ் ஆயிடுது இல்லையா, அந்த நாக்கு க்ளோஸ் பண்ணிடுது. ஸோ இப்போ நம்ம இந்த ரீடைனர் போட்டு இந்த மவுத் கார்டு போடுறப்ப அந்த நாக்கு வந்து பின்பக்கம் போகாம இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஸ்னோரிங் குறையும். ஸோ தட் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். இப்போ நிறைய வந்து சர்ஜரின்னு பார்க்க போனீங்கன்னா, டான்சில்ஸ்னால இருந்தா டான்சிலெக்டமி பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப அடினாய்ட்ஸ் பெருசா இருந்தா அடினாய்டெக்டமி பண்ணுவாங்க. மற்றபடி வந்து மித்த சர்ஜரிஸ்லாம் அவ்வளவா ஸ்னோரிங்க்கு வந்து தேவை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து பிஞ்ச் பண்றது நோஸ்ல, இந்த மாதிரிலாம் நிறைய குட்டி குட்டி அப்ளையன்சஸ்லாம் நிறைய இன்வென்ட் பண்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது இல்லை. ஸோ ட்ரெடிஷ்னலாக வந்து வெயிட் லாஸ் அண்ட் பொசிஷன் தெரப்பி, இந்த அப்ளையன்சஸ், இந்த ஓரல் அப்ளையன்சஸ், இந்த மவுத் கார்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஆர்த்தோடான்டிக் ரீடைனர்ஸ், அந்த மாதிரி போட்டுக்கிறது வந்து ஸ்னோரிங்க்கு வந்து இஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஸ்னோரிங் பற்றி இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சதை நான் இது பண்ணது. ஸோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா இந்த குரட்டையை பற்றி இவ்வளோ தூரம் யாரும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. அது வந்து ஓரளவுக்கு மேலே போனால் ஒரு அதில் வந்து ஒரு டேஞ்சரான விஷயம் இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் நான் குரட்டை பற்றி நான் பேசினேன். ஸோ உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். அதனால் உங்களுடைய தூக்கம் உங்கள் ஆரோக்கியம் தான், அதையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் அடுத்த எபிசோட்ல வந்து நம்ம திருப்பி வந்து இன்னொரு பிரச்சனையை பற்றி பேச போகிறேன். Until then, நன்றி, வணக்கம்.